பார்த்தீங்கன்னா ஓடி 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 அலைஞ்சு ஏறி அங்கே இங்கே பார்த்து கடைசியில் எப்படியோ ஒரு ஹோட்டலை பார்த்தாச்சுங்க. லாவண்யா ஹோட்டல். இந்த கடையில் ஸ்பெஷல் ஒரு முட்டை அப்புறம் ஒரு செட் பூரி ஆர்டர் பண்ணியிருந்தேன். கொஞ்ச நேரம் காத்திருந்தேன். சரி கழுவிருப்போம் இலையை அப்படின்னு கழுவிட்டு இருக்கேன். கழுவி முடிச்சு 10 செகண்ட் கூட ஆகலை, டக்குன்னு ஒரு பூரியை கூட தான் வச்சாங்க. அந்த பூரி ஸ்மெல் பண்ணும்போது சூப்பர் ஸ்மெல்லு. சாப்பிட்டு பார்த்தா வாய் ஊறுச்சுங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு ஆஃப் ஆயில் சாப்பிட்டது. இந்த ஹோட்டல் ஆஃப் ஆயில் தான் ஸ்பெஷல். இந்த ஹோட்டல் நீங்களும் வரணுன்னா பட்டுக்கோட்டை லாவண்யா ஹோட்டல்.